वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम तत्सत् ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदातिकं। हे कृष्णकरुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरे प्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा शिवाचारी गौर भक्त वृंदा எல்லாருமே हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण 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 हरे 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 राम राम हरे राम राम हरे राम राम हरे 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 हरे। कृष्णा कृष्णा हरे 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 राम जय हरे जय श्री चैत राम राम हरे जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय चैतन्य जय नित्यानंद नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत अद्वैत जय वृंद गौरभक्त वृंद जय अद्वैत जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 चैतन्य जय नित्यानंद नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत चंद्र अद्वैत जय गौर चंद्र भक्त जय वृंद गौरभक्त वृंद ओम तत्सत् எங்க காணும் வெரி நைஸ்। कष्टे सृष्टे देनु सबरा किल गोयाला प्रभु कांठ ध्वनि शूनि ऐशे मृगी पाला। कष्टे शिष्टे देनु सबराकिल गोबाल प्रभु कंड ध्वनि सुनी आई से मृगी பாலா. மிகுந்த சிரமத்திற்கு பின்னரே இடையர்களால் பசுக்களை தங்களிடம் தக்க வைக்க முடிந்தது. அதன் பின்னர் மகாபிரபு கீர்த்தனம் செய்தபோது அவரது இனிய குரலை கேட்டு மான்கள் கூட்டமும் அவரை அணுகியது. ஹரே கிருஷ்ண மகராஜ். இதுக்கு முதலையும் இப்படிதான் ஒரு இது வந்தது இல்லையா மத்தாஜி? இவங்க correct. காட்டுக்குள்ள போறப்ப சைதன்யர் காட்டுக்குள்ள போறப்ப Absolutely. புலிகள்லாம் கூட Violence. ஆடும். புலிகள்லாம் கூட புலி கூட very வந்து nice. அமைதியாகும். ஞாபகம் வச்சிருக்கீங்களா? வெரி வெரி நைஸ் வெரி நைஸ் சூப்பர். நெக்ஸ்ட் எங்க காணும்? ஸோ பேசிக்கலி ஒன்றும் இல்லை, இங்க வந்து போறச்சே எப்படி பசுக்கள் கண்ணுக்குட்டிகள் எல்லாம் ரியாக்ட் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. அவங்களால ரெக்கக்னைஸ் பண்ண முடியுது, நம்மளால தான் முடியல. நம்ம சொல்றோம் நம்ம 6 அறிவு படிச்சவங்கன்னு, ஆனா 5 அறிவு படிக்கிற மிருகத்துக்கு நம்மளை விட ஞானம் இருக்கு சில விஷயத்துல. ஏன் அதுக்கு அதை நம்ம குறைவா நினைக்கிறோம்னா, அதனால புத்தகம் எடுத்துட்டு ஸ்பிரிச்சுவல் ரூட்ல வர முடியாது. கும்பிடலாம், ஆனா அது பகவத்கீதா சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடட் அப்படின்னு நினைக்கணும்னா ஒரு எக்ஸெப்ஷன் இருக்கணும். அதாவது நம்ம பரத் மகாராஜோட மெமரி மாதிரி மறுபடியும் மானாவோ அதே மாதிரி யாருக்கு ஞாபகம் இருந்துச்சு ஒரு அனிமல் ரூபத்துல ப்ரீவியஸ் ஜென்மம்? பரத முனிவர் ஆ ஜடபரதர் மத்தாஜி. அதுதான் மான். இன்னொருத்தங்க திடீர்னு அனிமல் ரூபத்துல இருந்தாலும் ப்ரீவியஸ் ஜென்மத்துல ஞாபகம் வந்துச்சு அவருக்கு. கஜேந்திரனா மாதாஜி? கஜேந்திரன் கஜே- மாதாஜி, வெரி நைஸ். கஜேந்திரன் கஜேந்திரன் ப்ரீவியஸ் ஜென்ம என் ப்ரீவியஸ் ஜென்மத்துல என்னவா இருந்தாரு? இந்திரத்யும்னன் மகாராஜ் மாதாஜி. வெரி நைஸ். இந்திரத்யும்னா மகாராஜ், ரைட். ஸோ அதுதான் சொல்றாங்க, ரைட். ஸோ அதனால எதுக்குன்னா பக்தி வந்து அந்த மாதிரி எக்ஸப்ஷனலா இல்லைன்னா இல்லாத பட்சத்துக்கு நம்ம ஆட்டோமேட்டிக்கா மெமரியில இருந்து ஐ மீன் ஒரு அனிமலால ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. அதுதான் டிஃபரன்ஸ்.
ரைட்? அதான் செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்னு. சோ நெக்ஸ்ட் படிக்கலாமா? மிருக மிருக முக தேஹி பிரபு அங்க சாதே பய நஹி காரே சங்கே யாயா வாதே வாதே. மிருக மிருகி மிருக தேஹி பிரபு அங்க சாடே பய நாகி காரே சங்கே ஜாயே வாடே வாடே. ஆண் மான்களும் பெண் மான்களும் அங்கு வந்து மகாபிரபுவின் திருமுகத்தை பார்த்து அவரது திருமேனியை நக்கத் தொடங்கின. அவரை கண்டு சற்றும் அச்சமின்றி அவை அவருடன் இணைந்து வழியெங்கும் வந்தன. ஹரே இது வந்து என்னன்னா அதான் மான்கள், ரைட்? ரெண்டுமே வந்து ஏன் அதை சொல்றாங்கன்னா பயம் இல்லாம, ஜென்ரலா மான்கள் வந்து ஒரு பயந்த சுபாவம், ரைட்? அப்படி இருக்கிற மான்களும் பயம் இல்லாம அவங்க வந்து வராங்க அப்படின்றதான் இங்க குறிக்கிறாங்க. शुक पीक भृंग प्रभु रे देहि पंचम गाया शीकी गान नृत्यकारी प्रभु आगे आया. सुका बिका भृंग प्रभु रे देखी पंचमगाया सीकी गना नृत्य करी प्रभु आगे आया. மொழிபெயர்ப்பு. தேனீக்களும் கிளி மற்றும் குயில் போன்ற பறவைகளும் 5ஆம் சுரத்தில் உறக்க பாடத் தொடங்கின. மயில்கள் ஆண்டவரின் முன்பாக நடனம் ஆடத் தொடங்கின. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி நீங்க அடுத்து படிங்க. வெரி நைஸ். இப்ப வந்து பாட்டு, பேர்டு, பீகாக்கு, குக்கு எல்லாமே வந்து பாட ஆரம்பிச்சிட்டாங்க. 5th நோட்லாம் எனக்கு தெரியாது, அது மியூசிக் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஸோ பேசிக்கலி மியூசிக்ல பியானோல இருக்கும், அதான் நினைக்கிறேன். ஸோ ஏபிசிடி இ, அந்த இ தான் 5th நோட் நினைக்கிறேன் எனக்கு, ரைட்? ஸோ அதுலன்னா கொஞ்சம் ஹை பிச்சில் பாடுறாங்க அப்படின்றது அர்த்தம். प्रभु देखी वृंदावने रये वृक्ष लता गणे अंकुर पुलक मधु अश्रु वरीशाने. प्रभु देगी वृंदावनेर विशालता काने अंगूरा पुलग मधु अश्रु वरीशने. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவை பார்த்து விருந்தாவனத்தில் மரங்களும் கொடிகளும் குதூகலமடைந்தன. அவற்றின் சிறு கிளைகள் எழுந்து நின்றன. அவை தேனின் வடிவில் பரவசத்தின் கண்ணீரை பொழிய தொடங்கின. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கும் போதே நம்மளுக்கு அவரு சைத்தன்ய மகாபிரபுவை பார்த்து, அதாவது மனிதர்கள் ஒண்டி இல்ல, மிருகங்கள் ஒண்டி இல்ல, மரங்களும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். அவங்க எல்லாம் புல்லரிச்ச போட்ட மாதிரி அவங்க அவ்வளோ எக்ஸ்டசில அவங்க என்ன சொல்லுங்க, ஹனிக்கு என்ன சொல்லுங்க, தேன் வந்து கொட்டுதான் அவங்க உடம்புல இருந்து, ரைட்? இது வந்து பாத்தீங்கன்னா இந்த காட்சி வந்து நம்ம வந்து இங்க வந்து நம்மளுக்கு வந்து எப்படி மாதாஜின்னு சொல்லலாம், பட் ஆக்சுவலா இது வெரி உண்மை. எப்படி உண்மைன்னா விருந்தாவன்லயும் இதே நடக்கும். நம்ம 28th சாப்டர் பகவத்கீதா 3rd படிச்சோம் இல்லையா? எப்படி அந்த பூக்களுக்கும் வந்து பூக்கள் எல்லாம் ஜென்ரலா என்ன ஆகும், பூக்கள் வந்து இதாயிடும் இல்லையா, என்ன சொல்றது, உதிர்ந்துடும் கொஞ்சம் டைம் ஆச்சுன்னா. ஆனா அங்க இருக்கிற பூக்கள் உதிராம அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூல பூல பல பாரி தாலா பாதே பிரபு பாயா பண்டு தேகி பந்து ஏன பேட்டா லானதாயா. இந்த 5 அறிவு உள்ளதே இவ்வளவு தூரம் மனுஷால தெரிஞ்சுக்கணும் மாதாஜி. அதான் நம்மளுக்கு 6 அறிவு இருக்குல்ல, நம்மளுக்கு அதோட கொழுப்பம் இருக்கு. எப்பவாவது அனிமலுக்கு அகங்காரம்னு ஒண்ணு இருக்கா பிரபு? எங்கேயாவது படிச்சிருக்கீங்களா? புரியுதுங்களா எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ், சட்டில் எனர்ஜின்னு? அகங்காரம்ன்றது நம்மளுக்கு ஒண்டிதான் இருக்குமே தவிர, எப்பமாவது ஐயோ அந்த நாய்க்கு ஒரே அகங்காரம் சொல்லி கேள்விப்பட்ட மாட்டேங்க, அது கடிக்கும்னு சொல்லுவீங்க. அதான் அங்கதான் ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணன். எஸ் பிரபு. மாதாஜி அந்த கோபியர்கள் இதுல கூட இந்த இது வரும் மாதாஜி, அப்படியே தேன் சொட்டும் அப்படின்ட்டு அந்த கோபியர்கள் பேசும் பொழுது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது வரும். சோ அவங்க அவ்வளவு என்ஜாய் பண்றாங்க. நீங்க இங்க பிக்சரே காமிச்சு. ஓகே. சோ நெக்ஸ்ட் படிங்க. நான் படிச்சுட்டேனா? இது படிங்க புஷ்பமாதாஜி, படிங்க. ஹரே கிருஷ்ணா. फूल पाले बारी दाला पाड़े प्रभु पाया बंधु बंधु देगी बंधु येना बेटा लाया. Translation: The tree branches and creepers, overloaded with the fruits and flowers, fell down at the lotus feet of the Lord and greeted him with various presentations as if they were friends. Hare Krishna. எல்லாரும் வந்து அவ்வளோ பூக்கள் பழக்கள் எல்லாம் போட்டு டபக்குன்னு விழுந்துட்டாங்களாம்.
ஏன்னா அவங்க எல்லாம் வந்து தோஸ்து மாதிரி அப்படின்னு. அப்பனா அந்த பாவம் பிரபு சொன்ன மாதிரி சரி, ஜந்துக்கள் 5 அறிவு, இதுங்கள் வந்து இன்னும் குறைச்சல் இல்லையா? ஏன்னா அனிமல் லைஃபை விட ட்ரீ லைஃப் என்ன, அதெல்லாம் மூவ் கூட பண்ண முடியாது, ஆனா அது கூட அந்த பாவம் இருக்கு அப்படின்னு. பிரபு தேக்கி விருந்தாவனேரா ஸ்தாவன ஜங்கமா ஆனந்திதா பஹு பந்து ஏன தேகு பந்துகனா. प्रभु देखी प्रभु देखे वृंदावनेरा सदावर जंगमा ஆனந்தித்த பந்து ஜேன தேக்கே பந்து கணா. இவ்வாறாக பிருந்தாவனத்தின் அசையும் அசையா உயிரினங்கள் அனைத்தும் மகாபிரபுவை கண்டு நண்பர்கள் மற்றொரு நண்பனை பார்த்து மகிழ்ச்சி அடைவதைப் போல பேரானந்தம் கொண்டன. என்ன சொல்றாங்க, இதனால என்ன ஆகுதுன்னா அசைறது அசாயதெல்லாம் விருந்தாவன்ல வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அவங்க வந்து அவ்வளோ எல்லாமே ரைட். ஏன்னா பிருந்தாவன்ல வந்து எல்லாமே உயிர் இருக்கு, எல்லாமே டிவோட்டிஸ் ரைட், அதனாலதான் அந்த பவர் இருக்கு அப்படின்னு. தா சபார பிரீத்தி தேக்கி பிரபு பாபா வாசே சபா சான்னே கிரீதா கரே ஹானா தாரே வாசே. चाबर प्रीति देखी प्रभु बाबा वेशे சபாச்சானி கிரீட்டா கரே கானாதார வச்சே. மொழிபெயர்ப்பு. அவர்களின் பாசத்தை கண்டு ஆண்டவர் பரவசமான அன்பினால் உந்தப்பட்டார். ஒரு நண்பன் தன் நண்பர்களுடன் விளையாடுவதைப் போலவே அனைவரும் அவர்களுடன் விளையாடத் தொடங்கினர். இவ்வாறு அவர் மனமுவந்து தம் நண்பர்களின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ என்ன சொல்றாங்க ரைட், இத பார்த்து அவ்வளோ ஒரு அஃபெக்ஷனல் எக்ஸ்சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு. எல்லாரும் ஒரு ஃப்ரெண்ட்ஸோட ஆடுற மாதிரி மரங்கள் இந்த மான்கள் ஓடலாம் விளையாடுறாங்க அப்படின்ற பாவத்தை எக்ஸிபிட் பண்றாங்க. பிரீத்தி பிரீத்தியானா லவபிள், அஃபெக்ஷனேட் ரைட். அவர் என்ன பண்றாரு, மரங்கள் கிட்ட எப்படி ரியாக்ட் பண்றாருன்னு பார்க்கலாம். பிரீத்தி விரக்ஷலாதா பிரபு கரேன ஆலிங்கானா புஷ்பாடி தியானே கரேன கிருஷ்ண சமர்ப்பணா. प्रभु करेन आलिंगन पुष्पादि ध्याने करेने கிருஷ்ணே சமர்ப்பணா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஒவ்வொரு மரத்தையும் கொடியையும் அரவணைக்கத் தொடங்கினார். அவை தங்களது பூக்களையும் பழங்களையும் தியானத்தில் அர்ப்பணிக்கத் தொடங்கின. என்ன அழகு, என்ன அழகு. நம்ம பாவத்தை நினைச்சுப்பாங்க நம்ம மனிதர்களே சீ அப்படின்றோம், ஜென்ரலா சொல்றேன் ரைட். நம்ம ரைட், யாராவது அஃபெக்ஷனா வந்து தொட்டா கூட நம்மளுக்கு வந்து ஏறு ஓகே அப்படின்னு பிடிக்காது. கரெக்டா சொன்னாங்க பத்மா மாதாஜி ரைட். நான் சரியா தப்பான்றதை பத்தி பேசல, நான் சொல்றேன். பட் சைத்தன்ய மகாபிரபு பாருங்க, ஒரு ஒரு செடி ஒரு ஒரு மரத்தையும் அவர் வந்து ரெசிப்ரோகேட் பண்றாரு அப்படின்னு. சோ இதே மாதிரிதான் மாதாஜி இந்த கிருஷ்ண துவாரகை வரப்ப எல்லாமே இப்பதான் வரவேற்கும் மாதாஜி. இதே மாதிரிதான். வெரி நைஸ், அதே ஃபீலிங், வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. அஸ்ரு கம்பா புலக ப்ரோயமா ஷரீர அஸ்திராய கிருஷ்ண பாலா பாலே உச்சேஸ்வரே. அஸ்ரு கம்ப புலக பிரேம शरीर अस्थिर कृष्ण बल பலே உச்சைஸ்வர. மகாபிரபுவின் திருமேனி நிலை இழந்தது. கண்ணீர், நடுக்கம், புலகாகிதம் முதலியவை வெளிப்பட்டன. கிருஷ்ணநாமத்தை உச்சரியுங்கள், கிருஷ்ணநாமத்தை உச்சரியுங்கள் என்று உரத்த குரலில் கூறினார். வந்து செம்ம ரெஸ்ட்லெஸ் ஆயிடுச்சு, அழ ஆரம்பிச்சிட்டார் ரைட். அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சாண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஸோ அதுல இருந்து அந்த மார்க்கம் அது என்ன ஃபீலிங் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா. ஸ்தாவர ஜங்கமாமிலி காரே கிருஷ்ண துவானி பிரபுர கம்பீர ஸ்வாரே ஏன பிராதி துவானி. ஸ்தாவர சங்கமமிலி கரே கிருஷ்ண துவனி பிரபுர கம்பீர ஸ்வரே ஜேன பிரதித்வனி. அசையும் அசையா உயிரினங்கள் அனைத்தும் ஹரே கிருஷ்ணா என்ற தெய்வீக சப்தத்தினை ஒலிக்கத் தொடங்கின. அது சைதன்ய மகாபிரபுவின் கம்பீரமான குரலின் எதிரொலியை போன்று இருந்தது. ஹரே கிருஷ்ண மனசு. எல்லாருமே அசைறது அசையாதது எல்லாமே வந்து ஹரே கிருஷ்ணா மாமந்திரா சொல்ல ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு. ஸோ அதனால வந்து என்னன்னா ரொம்ப அந்த பவரை வந்து சொல்றாங்க, அவ்வளோ இது அப்படின்றத சொல்றாங்க. ஸோ அதோட எஃபெக்ட்
மிருகேர காலதாரி பிரபு கரேன ரோதனே மிருகேர புலக அங்கே அஸ்ருநயனே. மృగేర కాలదారి ప్రభు కరేన రోదనే கரிகேர புலக அங்கே அஸ்ரு நயனே. அதன் பின்னர் மகாபிரபு மான்களின் கழுத்தை கட்டி பிடித்து அழத் தொடங்கினார். மான்களின் உடல்களில் புலகாங்கிதம் தோன்றியது. அவற்றின் கண்களில் கண்ணீர் காணப்பட்டது. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாங்கன்னா, அவரு எந்த மாதிரி லவ்விங் எக்ஸ்சேஞ்ச் பண்றாரு. சைத்தன்ய மகாபிரபு மானா செடியா மரமான்னு பார்க்கல, அவங்களோட பிரேமையை புரிஞ்சுக்கிறாரு. இதுல இருந்து என்ன நினைக்கிறார், மான்கள் கிட்டேயே மரங்கள் கிட்டேயே அவர் அப்படி இருக்கச்சே மனிதர்கள் கிட்ட எப்படி இருப்பாரு. ஏன்னா மரங்கள் பிரேமையை காட்ட முடியாது, எல்லாருக்குமே தெரியும். போற மாதிரி நெக்ஸ்ட் நாளைக்கு பார்க்கலாம். ஏன்னா மனிதர்கள் காட்ட முடியும், ஆனா அப்படி இருந்தும் நம்ம காட்ட மாட்டோம். அதான் நம்மளோட குவாலிட்டி. ஹியூமன் ஒண்டிதான் ஸ்மைல் பண்ண முடியும், அது தெரியும் இல்லையா. சிரிக்கிறது யாரு? நம்மதான். ஏதாவது ஒரு அனிமலை ஸ்மைல் பண்ணனா ஸ்மைல் பண்ணுமா? திங்க் பண்ணுங்க. என்னதான் ட்ரைனிங் பண்ணாலும் குதிக்கும், உட்காரும். இல்ல, பண்ண முடியாது மாதாஜி. அப்படி இருக்கிற ஒரு பழக்கத்தை நம்ம எடுக்கிறோமா? ஒரு நாள்ல நம்ம எவ்வளவு ஸ்மைல் பண்ணோம் அப்படின்னா நம்ம என்னலாம், இது மாதாஜி ஒரு 4 தடவை பண்ணோம் அப்படின்னு, 5 தடவை அது கூட பண்ண மாட்டாங்க. நான் வந்து இங்க ஒரு கோயில் போனேன் அதுக்கே பக்கத்துல. நேரம் இருக்காது மாதாஜி. ஏன்னா ஸ்மைல் நேரம் இருக்காதும்பாங்க. ஸ்மைலம் வந்து படத்துல வேணா சிரிக்கிறது மாதாஜி நாங்க நேரம் ஒரு இல்ல சொல்ல tour மாட்டாங்க. படத்துல வேணா எனக்கு பண்ணும். எனக்கு இருக்கிற கஷ்டம் எவ்வளவு தெரியுமா அப்படின்னுவாங்க. என்னமோ கஷ்டமே மொபைல் அவங்க தலையில பார்க்கத்தான் இருக்கு. நேரம் இருக்கு மாதாஜி. மொபைல் நாங்க ஒரு tour பார்க்கறதுக்கு இருக்கிற போகும்போது நேரம் கூட இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இருக்கிறது இல்ல மாதாஜி. இது கலாவதி காலையில மாதாஜி, எந்திரிச்சா டாபிக்ல இருந்து டிவியேட் ஆறீங்க, நாங்க வேற பேசுறோம். சோ ஸ்மைல் பண்றது கூட வந்து நம்ம வந்து செய்யறச்சே பக்தி பத்தியே நான் பேசல. ஸ்மைல் கூட, சிரிக்கிறது கூட நம்ம பண்ண மாட்டோம். ரைட், இதுதான் நம்மளோட பிரச்சனை. நானே பார்த்தேன், கோயில் போறச்சே அங்க வெளியில 2 பூ கட்டுவாங்க. டெய்லி அவங்க வந்து எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருந்தா கோயிலுக்கு சாமிக்கு பூ கட்டுற ஜாப் கிடைக்கும். ஆனா ஒருத்தர்கிட்டயும் ஸ்மைல் பண்ண மாட்டாங்க. நான் ஒரு தடவையும் ஹரே கிருஷ்ணா சொன்னா ஹரே கிருஷ்ணாவும் சொன்னது இல்ல. கோயிலுக்குள்ளயும் நான் அவங்கள பார்த்தது இல்ல. இதனாலதான் சொல்றாங்க இல்லையா, ஹரே கிருஷ்ணா சொல்றது வந்து அவ்வளவு சாதாரணமான இயல்பான விஷயம் இல்ல. இட்ஸ் வெரி டஃப் ஜாப் அப்படின்றதுதான். சரிங்களா? இதோட அவங்களுக்கு புரிஞ்சிருக்காது மாதாஜி, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது இல்ல. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா சொல்லணும். இல்ல மாதாஜி, ஸ்மைல்ங்கிறது ஸ்மைல் பண்றது எல்லாரும் தான் ஸ்மைல் ஸ்மைல் பண்ணலாம். பண்ணலாம். டெய்லி பாக்குறீங்க நீங்க, ஸ்மைல் இல்லன்னா பண்றது. ஹரே யூஸ்வலா கிருஷ்ணா வந்து தெரியலனாலும் ஒருத்தரை ஒரு பாக்குறப்ப ரெஸ்பெக்ட் ஒரு கொடுக்கணும். சிரிப்பு சிரிக்கலாம் இல்லையா? ஒரு கலாவதி மாதாஜி ரெஸ்பெக்ட் பர்ஃபெக்ட் கொடுக்கணும். ஆன்சர். ஹரே கிருஷ்ணா ரெஸ்பெக்ட். தெரியல. ரெண்டாவது நம்ம எல்லாம் அப்படியே யூஎஸ்லயா இருக்கோம், நம்ம எல்லாம் இங்க லோக்கல்ல இருக்கோம் சென்னையில. அங்க ஹரே கிருஷ்ணா தெரியலன்னா ஏதாவது ஒண்ணு ஹரே கிருஷ்ணா சிலர் சொன்னா, சிலர் ஹரே ராமான்வாங்க, இல்ல அது இல்லன்னா இல்லாம ஜெய் உங்களை அப்படின்னு, டெய்லி இல்ல பாக்குறவங்க குட் மார்னிங் ஆகுது அன்வாங்க இல்லையா, அக்னாலேஜ் ஆகுது பண்ணுவாங்க. ரைட். இப்போ என்னோட பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் கூட எடுத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா சொன்னா எல்லாருமே ஹரே கிருஷ்ணா சொல்லுவாங்கன்னு இல்ல, திரும்ப வந்து குட் மார்னிங் ஆண்டி அப்படின்வாங்க. ஏதாவது ஒண்ணு ரெஸ்பான்ஸ் வரணும், அததான் நான் சொன்னேன். சரிங்களா? வாஞ்சா கல்பத்தருபியஸ்ச கிருபா சிந்துபியேவச்ச பதிதா நான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவிஜய் ஸ்ரீலா பிரபாதிஜய் நாம